இருங்க கை சைடுல இருந்தா இந்த நடை வாட்ச் பண்ணுங்க. இந்த நடை வாட்ச் பண்ணுங்க பாப்போம். கரெக்ட் யாருன்னு சொல்லிட்டு கரெக்ட்டா வாட்ச் பண்ணுங்க. தான் வரான். நான் பாத்துட்டே வரேன். கேமராவை கவனிச்சிட்டு வரான் அவன். இது அப்படியே எடுத்தோம்னா அவன் மூஞ்சி கண்டுபிடிச்சிரலாம். முன்னாடி எடுத்தா சரி ஒரு செகண்ட். ஒரே நிமிஷம். மூணு விடுங்க சார். அவ்வளவு வருதுங்களா? ஓடுங்க. இல்ல கேமரா அவ்வளவு ஓட்டுங்க. கேமரா விடுங்க. ப்ளே பண்ணுங்க. அவ்வளவுதான் தெரியல. இங்க போவாங்க பாருங்க. இங்க வந்து பேக் சைடு தெரியும். அங்க பாருங்க. ஆமாப்பா, இது சக்தி ஸ்கூலில் நடந்ததா. யார் தெரியுமா, அந்த ஸ்கூல் ஓனர் இருக்காங்களே அவங்களோட பையன். நான் நைட்டு 10:30 மணிக்கு அந்த பொண்ணு டெத் ஆன நைட்டுன்னு சொன்னாங்களே, அன்றைக்கி நைட்டு 10:30 மணிக்கு வந்து அந்த ஸ்கூலுக்குள்ளே போயிருக்கானா, வெளியே வந்திருக்கானா. அந்த கேமராலாம் பார்த்துட்டு மாஸ்க்லாம் கரெக்டாக போட்டுட்டு வரானா. அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸ் ரூமெல்லாம் போட்டு உடச்சாங்களா. நாங்கள் எல்லாம் நானும் கரிஷ்மாவும் போயிருந்தோம் அந்த போராட்டத்துக்கு. ஆஃபீஸ் ரூம்லாம் போட்டு உடச்சப்ப அங்கே அந்த ஓனரோட ஐடி கார்டு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த ஓனரோட ரூமில் வந்து அந்த பொண்ணு வச்சு இந்த